ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம லாக்டவுனில் என்ன ஸ்பெஷல் பண்ண போகிறோன்னா பர்கர் வந்து நம்ம எப்படி வீட்லேயே நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம பண்ணலாம். பாருங்கள், அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள். ஒரே ஒரு முட்டை எடுத்திருக்கேன். நம்ம இதுக்கு வந்து மயோனைஸ் செஞ்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா ஒரு முட்டை, 150 கிராம் ஆயில், நெக்ஸ்ட்டு ஒரு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை, அப்புறம் ஒரு சிட்டிகை உப்பு, அரை ஸ்பூன் மிளகுத்தூளுங்க. பாருங்கள், இதுக்கு வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் எடுக்கணும். மயோனைஸ் செய்கிறதுக்கு ஒரு முட்டைக்கு 150 கிராம் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மயோனைஸ் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதுக்கு வெஜிடபிள் சாலட் மாதிரி பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன், 2 கேரட்டு, அதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ சிறுசாக கட் பண்ணி வைக்கிறோமோ அவ்வளோத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது வந்து வெஜிடபிள் சேர்த்து பண்ணுறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ மயோனைஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு நான் சொல்லி காமிக்கிறேன். மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. அந்த எல்லோ கருவோட மஞ்சள் கருவோடு நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன்ஸ் அப்படியே பீட் பண்ணிக்கலாம். பல்ஸில் வச்சுக்கோங்க. மிக்ஸியை பல்ஸில் ஒரு 2 தடவை ஒரு 10 செகண்ட்ஸ் அப்படியே பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிட்ட பின்னால் இப்போ நம்ம ஒரு பல் பூண்டு, மிளகு, சர்க்கரை, உப்பு நம்ம போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அது ஃபுல்லாக சேர்த்து அதுக்கப்புறமா ஒரு 2 செகண்ட்ஸ் பீட் பண்ணிக்கோங்க. பீட் பண்ணிட்ட பின்னால் நம்ம ரீஃபைண்ட் ஆயில் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஃபுல்லாக ஊற்றக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம வந்து அரைக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி நம்ம அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஒரு முட்டைக்கு நான் வந்து 100 ml ஆயில் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 100 ml ஆயில் போதும். அதாவது ரீஃபைண்ட் ஆயில் தான், மற்ற ஃப்ளேவர்ட் ஆயில் சேர்க்காதீங்க. அது வாசனை வந்துச்சுன்னா நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறோம். நம்ம வீட்லேயே லாக்டவுனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம். ப்ரெட் ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கும், வாங்கி வச்சுருப்போம் கண்டிப்பாக லாக்டவுன் டைம்னால். ப்ரெட்டு, நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிற வெஜிடபிள்ஸு, நம்மக்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸ், நெக்ஸ்ட்டு மயோனைஸ் செய்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ஆயில் வச்சுருப்போம், எக்கும் வச்சுருப்போம். ஸோ அதனால் அந்த மாதிரி வீட்டில் இந்த மாதிரி யோசித்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். இது வெஜிடபிள்ன்றதுனால ரொம்ப நல்லதும் கூட ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம். ஒரு பர்கர் சாப்பிட்டாலும் வயிறு அப்படியே நிறைஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம இன்னொருக்கா பல்ஸில் வச்சு நம்ம பீட் பண்ணுவோம். ஏன்னா ரொம்ப தண்ணியாச்சுன்னா தெளிச்சிடும் மேலே, அதனால் சரின்ட்டு பல்ஸ்லேயே நம்ம பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாகுது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஊற்றியாச்சு. கொஞ்சம் ஊற்றி திருப்பி நம்ம பீட் பண்ண போகிறோம். பீட் பண்ணிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த பெப்பர் போடுறதுனால உங்களுக்கு வந்து நல்லா அந்த காரமும் சேர்ந்த மாதிரி இருக்கும் லைட்டாக. இன்னும் கொஞ்சம் ஊற்றுறேன். இன்னும் லாஸ்ட்டாக இந்த மாதிரி லாஸ்ட்டாக அந்த ஒரு இதுவும் ஊற்றிட்டோம்னா நல்ல நமக்கு திக்னஸ் கிடைச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பல் பூண்டுக்கு 2 பல் பூண்டும் போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த முட்டை ஸ்மெல்லே வராது ஃப்ரெண்ட்ஸ். முட்டை ஸ்மெல் வரும் அப்படின்னு நினைப்போம், அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. லாஸ்ட்டாக அந்த ஆயிலை ஊற்றிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் ஊற்றிட்ட பின்னால் பாருங்கள், நல்லா கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இந்த பதம் நமக்கு போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதை எடுத்து நம்ம வேறு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சுட்டு அடுத்து நம்ம வெஜிடபிள் நம்ம கட் பண்ணி வைக்கலாம். கட் பண்ணி வச்சிட்டனால வெஜிடபிளில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. ஸோ இந்த டைமில் வந்து வெஜிடபிள் சூப், வெஜிடபிள்ஸு அந்த மாதிரி எல்லா காய்கறியும் சேர்க்க சொல்கிறாங்க இல்லைங்களா. வெஜிடபிள்ஸ் எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேர்க்குறோம் அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், நான் எவ்வளோ பொடியாக கட் பண்ணி வைக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நீங்கள் கேப்சிகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ கோஸ் சேர்த்துக்கலாம். நான் என்கிட்ட இருக்கிற வெஜிடபிள்ஸை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட் வந்து கிரேட்டட் துருவி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். துருவி வச்சா தான் அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு உள்ளே இறங்கும், இல்லைன்னா இறங்கவே இறங்காது ஃப்ரெண்ட்ஸ். மயோனைஸும் ரெடி, சாலடும் ரெடி. இப்போ அடுத்து நம்ம வந்து ப்ரெட்டை ஹீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ப்ரெட் ஹீட் மேக்கர் இருந்துச்சுன்னா நம்ம அதெல்லாம் ஹீட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து என்கிட்ட ப்ரெட் மேக்கர் இல்லை. ஸோ அதனால் வந்து நான் தோசைக்கல்லே போட்டு சூடு பண்ணி வச்சுட்டேன். ஒன்று சூடு பண்ண வேணால நம்ம மயோனைஸ் போட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வெஜிடபிள் மேலே வச்சு இன்னொரு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்து அதுலேயும் கொஞ்சம் மயோனைஸ் போட்டு வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான ப்ரெட் பர்கர் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்லேயே இது ப்ரிப்பேர் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியானது கூட.
நம்ம வந்து இதெல்லாம் கட் பண்ணணுமே, இதெல்லாம் செய்யணுமே அப்படின்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டா ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸில் நம்ம இது செஞ்சு கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸும் நல்லா ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாகவும் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். நம்ம பொரியல் பண்ணால் கூட சாப்பிட மாட்டாங்க, பட் ஆனால் இந்த மாதிரி வச்சு கொடுங்களேன், சூப்பராக உள்ளே இறங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூடாக வச்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. பாய் பாய், see you friends.